Good evening. Ellorkum iniya maalai vanakkam. Indha oru special month la unga ellarum sandhikkiradhu romba romba sandoshamaga irukku. Ena iniki outside world paathina women's day celebration march 8th mathra celebrate pannikittu irukanga. But nammaloada ambay la paathina indha entire month is all about women entrepreneurship month. So adanal dhaan paathina march first program lende pathina till this month end varaikum women focus agave nariya sessions activities nama plan pannirukom. So innioda session pathina romba romba or unique aga dhaan irukku podu adha ungalukke theriyum india porta varaikum pathina women ku or periya importance koduthu irukom adu ella religion liyum irukku ella activities liyum irukku. So top level la pathina india la நமக்கு நவராத்திரி கூட 9 டேஸ் தான் सेलिब्रेट பண்ணுவோம் பட் இன்னைக்கு இந்த मंथ பாத்தீங்கன்னா 30 நாளும் அது ட்ரெய்னிங் செஷன் ஆகட்டும் மார்க்கெட்டிங் செஷன் ஆகட்டும் எல்ஜிஎஸ் செஷன் ஆகட்டும் ஒரு பிசினஸ் செஷன் இல்ல ப்ராடக்ட் கஸ்டமர் ஓரியண்டட் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா விமனோட சக்சஸ் நாம இன்னைக்கு सेलिब्रेट பண்ணிட்டு இருக்கோம் बिकॉज वी ஸ்ட்ராங்லி பிலீவ் இன்னைக்கு இந்த பிசினஸ்ல ஏனா அவுட்சைடு பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் opportunities இருக்கு. However, Amway business model is all about giving the empowerment. In the Amway business model, pathina women a kandipaga oru empower pannakoodiya business aga irukku. Idu India la mathram kedaiyathu, global ave 100 country liyum 60 varadamaga the one and only business which truly empower पाती உங்களுக்காக விமன் பார்ட்டிசிபேஷன் இருக்கா கிடையாது பட் இந்த பிசினஸ்ல இருக்கு. அடுத்த விஷயம் ஏன் இந்த பிசினஸ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்றது பாத்தீங்கன்னா விமனோட செக்மெண்ட்ல தே கேன் டிசைட் எப்ப வர்க் பண்ணலாம் எப்படி வர்க் பண்ணலாம் எவ்வளவு நேரம் வர்க் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு விமன் பாத்தீங்கன்னா தே ப்ளே எ மேஜர் ரோல் ஃபேமிலி பார்த்துக்கணும் சொசைட்டிலயும் சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கு பர்சனலா சில கமிட்மெண்ட்ஸ் professionally also they are involved. So even like in the business complete ah pathinga it gives the flexibility. Moondravade in the business la whenever they join they have been completely given a guided entrepreneurship. So in the or business opportunity le adu irukku. Naangavade pathinga idu vandu pathinga or team performance. So in the business pathinga 60 years success especially for lot of women irukkakudiya main reason enna idu nadaya vishayam irukku in the business la pathinga it's always about health and beauty women oda pudicha segment aarogyamagum irukkanum alagagum irukkanum adu thanakagavum thanudaiya family la irukkira ovvor theriyum ensure pannuvathu yaarendradhu pathinga na women ena avanga dhaan family la ellarum ஆரோக்கியமா இருக்கணும் ரைட் फ्रॉम ஃபுட் प्रिपरेशनல இருந்து தே டேக் கேர் ஆஃப் தட். சோ இன்னைக்கு ஆம்வே பிசினஸ் பாத்தீங்கன்னா ட்ரூலி எம்பவரிங் देम அவங்க பிடிச்ச செக்மெண்ட்லயே ஹெல்த் அண்ட் பியூட்டி. ஏனா இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் பியூட்டில தி நம்பர் 1 இண்டஸ்ட்ரி பிளேயர் இஸ் யுவர் ஆம்வே. சோ இதுநாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆம்வே டிஃபரண்ட் டிஃபரண்ட் ப்ராடக்ட் செக்மெண்ட்ல போய் டுடே we are completely solution provider ah irkum health and beauty la. So andha madri pathina by creating a customer community turning their passion into profit endra or segment la pathina women kagave nariya flexible options in Amway university koduthirukkom. In Amway la you can be a solution provider health beauty income solution provider or pudhiya women Amway distributor join pannum bodhu அவங்க 90 டேஸ் அந்த கிரைட்டரியா கம்ப்ளீட் பண்ணும்போது ப்ளஸ் தே கேன் பார்ட்டிசிபேட் ஆன் திஸ் அசெஸ்மென்ட் கோர்ஸ். இது மூலமாக அவங்களுக்கு இன்கம் சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணுவதற்கும் ஒரு சர்டிபிகேட் ஹெல்த் சொல்யூஷன் ப்ரொவைடருக்கும் ஒரு சர்டிபிகேட் பியூட்டி சொல்யூஷனுக்கும் பாத்தீங்கன்னா தே ஹேவ் பீன் ப்ரொவைடட் எ சர்டிபிகேஷன்.
பிகாஸ் வெளியில இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது யாருன்றது பாத்தீங்கன்னா விமன் பிளே அ மேஜர் ரோல். சோ அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் இன்னைக்கு ஆம்வே பிசினஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வித் அ ஃபிளெக்சிபிள் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிசினஸ்ல ஜாயின் பண்ற விமனுக்கு வித்இன் த 90 டேஸ் எப்படி வந்து அந்த கோல் ஆஃப் 5000 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம், எவ்ரி 90 டேஸ் இந்த இன்கம் டபுள் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னா அண்டர் திஸ் நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் மாடல் நிறைய பேர் இன்னைக்கு இந்த பிசினஸ்ல ஃப்ரம் டே ஒன் இன்கம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் தேர் ஆர் லாட் ஆஃப் சக்சஸ் ஸ்டோரி. இதுதான் ஆல்வேவோட ஜேர்னல்ல பாத்தீங்கன்னா கன்சிஸ்டண்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சக்சஸ் ஸ்டோரி நம்ம பிரிண்ட் ஃபார்ம்லயும் இருக்கு, இடிஎம் ஃபார்ம்லயும் இருக்கு. பட் இன்னியோட ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னா லைவா வந்து உங்களோட ஷேர் பண்ண போறாங்க. அந்த ஒரு சக்சஸ் உங்களோட செலிப்ரேட் பண்றதுக்கு நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கும். சோ விதவுட் டேக்கிங் மச் டைம் ஐ வில் லைக் டு இன்வைட் மை கொலீக்ஸ் பேக் யோகா அண்ட் வின்சென்ட் டு டேக் இட் ஃபார்வர்ட் பை இன்வைட்டிங் தோஸ் செலிப்ரேட்டிங் சக்சஸ்ஃபுல் விமன் என்டர்பிரனர்ஸ். தேங்க்யூ சோ மச். Thank you so much, Raj. Superana information kuduthirukringa because in the maadham muluvaduma we are as an Amway, you know, as the entire team, we are here to celebrate the International Women's Day. And sirappa sila alagana kaariyangal neenga kaamichu kuduthirukinga eppadi women vande empowered women a irundhu in the Amway business la successful a irukka mudiyum. And today we are going to celebrate, you know, couple of ladies, lovely ladies who has been successful in this business. ஸோ அவங்களுடைய சக்சஸ் ஸ்டோரி வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரைட், ஸோ விதவுட் வேஸ்டிங் மச் ஆஃப் எனி டைம் ஐ வுட் லைக் டு இன்வைட் த ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர். ஸோ மேடம் வந்து பாத்தீங்கன்னா ஹர் நேம் இஸ் பூங்குடி மேடம் அண்ட் சரோட நேம் வந்து அரசு சார். ஸோ வி யூனோ கால் ஹர் அரசு பூங்குடி மேடம் தான் கூப்பிடுவோம். ஸோ மேடம் இஸ் பேசிக்லி யூனோ இட்ஸ் ஷீஸ் அ இல்லத்தரசியா இருக்காங்க, ஷீ இஸ் அ ஹோம் மேக்கர் அண்ட் சக்சஸ்ஃபுல்லி ஷீ இஸ் மேனேஜிங் அ ஃபேமிலி அண்ட் அதோடு கூட in the business commitment எடுத்து நல்ல சிறப்பா இந்த business பண்ணிட்டு இருக்காங்க. You know, she's got a huge community of customers and ஒரு women உடைய என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு குழுவே அவங்க கூட இருக்காங்க. You know, so அவங்களுடைய strength பாத்தீங்கன்னா to build a tremendous relationship. So யாரா இருந்தாலும் சரி அவங்களுடைய அந்த lovely smile வச்சு என்ன பண்ணிடுவாங்க, they will, she will connect so very well with all those people. So today we are going to hear her successful stories, how she has built Amway business and as a woman how she has been successful every jaichirukanga nu solli namathila pesathukku vandirukanga. Let's all invite her. Thank you so much for joining us, ma'am. Over to you, Pungudi ma'am. Thank you sir, thank you sir. Utsagamana maalai vanakkam. En peyar Pungudi Arasu. Indha maadha fullave pathina magalir maadhama Amway vandu kondadranga. Indha tarunathila enna pesa alichadhukku romba romba na thank panikiren. Ennude valigaatti pathina en kanavardhan, என்னுடைய அரசு அவருடைய அவருக்கு நான் நன்றி நன்றிகள் பல சொல்லிக்கிறேன். என் மகள் டாக்டர் பவித்ரா, மகன்கள் வந்து மணிபாரதி, யுவனேஷ், என்னுடைய கிரவுன் லைன்ஸ், என்னுடைய அதுல குறிப்பா சொல்லணும்னா என்னுடைய டீம்ல பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல வந்து பெண்கள் தான் வந்து கிரவுன் லைன்ஸா இருக்கிறாங்க. அதுல ரொம்ப நான் அப்ரிஷியேட் பண்ணிப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய தாய் தந்தையர், அதே மாதிரி கடவுள், இவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நன்றி சொல்லணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா உலக தரம் வாய்ந்த பொருட்களை நம் கைக்கு கொண்டு வந்துள்ள ஆம்வே நிறுவனத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா ஆம்வே இல்லை அப்படின்னா நான் இல்லை. கண்டிப்பா வந்து ஆம்வேக்கு ரொம்ப ரொம்ப நான் தேங்க் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆம்வே அனைத்து லீடர்ஷிப், இது வந்து நான் குறிப்பிட்டே சொல்ல ஆகணும். என்ன அப்படின்னா ஜெரால் சாருக்கு, ராஜ்குமார் சாருக்கு, யோகானந்த் சாருக்கு, அனைவருக்கும் பாத்தீங்கன்னா ஆம்வே ஃபவுண்டர்ஸ், இன்னைக்கு ஃபவுண்டர்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம இல்லை. ரிச்சன் ஜே சாருக்கு இந்த டைம்ல நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆம்பே வியாபாரத்தை எனக்கு கொடுத்த என்னுடைய அப்ளைன் அனுராதா வீரராகவன், சுஜித்ரா சீனிவாசன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லலிதா ஸ்ரீனிவாசன், இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். அதே மாதிரி எங்களை வழி நடத்தி செல்கின்ற எங்களுடைய கோச் ராதிகா மேம், மணியன் சாருக்கு இந்த இடத்துல பல முறை நான் நன்றி சொல்லிடலாம். அதையும் பாத்தீங்கன்னா ஒரு பெருமையா நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எங்களுடைய மென்டர் கோயிங் டைமண்ட் அர்ச்சுனா நாராயணன் சார் அண்ட் வெற்றி நிச்சயம் ரேவதி மேம்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை வந்து நான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த எல்லோய்ஸ்ல இருக்கிறதுனால தான் பெண்களுடைய வலிமை வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேடம்க்கு எல்லாருக்குமே வந்து நான் தேங்க் பண்ணிக்கிறேன் சார். ஏன் இந்த ஆம்வே வியாபாரத்துக்கு நான் வரும்போது எப்படி தெரியுமா இருந்தேன், ஆர்டினரியா இருந்தேன். ஆர்டினரி அப்படின்ற ஒரு ஆர்டினரியா ஒரு இல்லத்தரசி, என் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இருந்தேன்.
ஆனா ஆம்பேக் வந்த பிறகு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா என்னுடைய பாத்தீங்கன்னா என்னோட க்ரூமிங் மாறிச்சு, என்னுடைய அட்டையர் மாறிச்சு, என்னுடைய பேச்சுல வந்து ஒரு வலிமை வந்தது. எப்படி அப்படி சொல்லணும் அப்படின்னா இந்த இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப இருக்க சிச்சுவேஷன் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எந்த விஷயமும் பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனா ஆம்பே தான் பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த டைம்லயும் பெண்களுக்காகட்டும் வெளியில யாராக இருந்தாலுமே அந்த டைம்லயும் பாத்தீங்கன்னா ஜூம் அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்து எங்களுக்கு நடத்துற ட்ரைனிங்ஸ், அந்த ட்ரைனிங் மூலமா பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் பத்தி நாங்க விசிலைசேஷனா ஒரு விஷயம் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இங்க பேசுறோம் பாத்தீங்கன்னா டெரிஃபிக் டியூஸ்டே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா த்ரில்லிங் தர்ஸ்டே, இதெல்லாம் பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா ஒரு பெரிய மாற்றம் எங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சது. இதனால எங்களை வந்து என்னன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து உலகம் தரம் வாய்ந்த ஒரு ப்ராடக்ட், இதை போய் மக்கள் இடத்துல போய் சொல்லும் போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணும்போது என்னுடைய லெவல் ஆஃப் இது வந்து ரொம்ப மாறிச்சு. அது இல்லாமல் அப்ளை நடத்தின ட்ரைனிங்ஸ் இந்த டைம்ல கூட அவங்க சும்மாவே இல்லை பாருங்க. கிட்டத்தட்ட 1 இயரா நம்ம வந்து ஒரு ஒரு சிச்சுவேஷன் வந்து எல்லா நாட்டையுமே திருப்பி போட்டுச்சு. ஆனா வந்து அவங்க விடாம ஹோம் மீட்டிங் நடத்துற சொல்றது எங்களை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா டீம் மீட்டிங் மூலயமா உமன்ஸ் மீட்டிங் உமன் லேடிஸ் மீட் அப்படின்னு நடத்துறது, அது இல்லாம டீம் மீட்டிங்ல நல்லா கலந்து பண்ணும்போது எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எல்லா அப்ளையன்ஸ் வந்து சப்போர்ட்டா இருந்தாங்க சார். அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அதே மாதிரி நாங்கள் பொருட்களை விற்பதற்கு புதிய மக்களை இந்த வியாபாரத்துல சேர்க்கறதுக்கும் இந்த ஆம்பே ட்ரைனிங்கும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ், அது இல்லாம பாத்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் மேன், அது இல்லாம எல்லாருக்கும் பில்லிங் ஆன்லைன் பில்லிங் இதெல்லாம் நடந்ததுனால தான் எங்களால எல்லா சக்சஸையும் வந்து ப்ராப்பரா கொண்டு போக முடிஞ்சிச்சு. ஏன் நான் வந்து முதலில் பாத்தீங்கன்னா ஆம்பே வியாபாரத்தில் இணைந்தவுடன் நாங்கள் செய்த முதல் வேலை என்ன தெரியுமா, செல்ஃப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். என் கணவர் தான் என்னோட பிசினஸ் ஆரம்பிச்சாரு. ஆனா நான் வந்து என்னன்னா செல்ஃப் யூஸை வந்து முதல்ல பண்ண ஆரம்பிச்சேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நியூட்ரலைட் ப்ராடக்ட், நியூட்ரலைட் ப்ராடக்ட் பத்தி சொல்லணும்னா என் பையனுக்கு வந்து இந்த நியூட்ரலைட் ப்ராடக்ட்ல சாக்லேட் ட்ரிங்க்கும் கிச்சுவோபெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சவனு. அவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஊசி கூட அலோபதி, அதாவது எப்படி சொல்லுவாங்க இங்கிலீஷ் மருத்துவத்துல ஒரு ஊசி கூட போட முடியாத அளவுக்கு அவனுடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஆனா நம்மளுடைய சாக்லேட் ட்ரிங்க்கும் இந்த நம்மளுடைய நியூட்ரலைட் கிச்சூப்லாம் கொடுக்கும்போது அவனுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமா சூப்பரா இருக்கான், இன்னைக்கு சூப்பரா நடக்கிறான் ஓடுறான் அப்படின்னா உண்மையாக நான் வந்து ஆம்பேக்கு தேங்க் பண்ணிக்கணும். பலமுறை நான் ஆம்பேக்கு தேங்க் பண்ணிடுவேன். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா குறிப்பா பாத்தீங்கன்னா பொருட்களில் உள்ள எல்லா விஷயத்தையும் நான் வந்து முன்னேற்றமா ஏற்படுத்தி கொண்டேன். அதே மாதிரி என்னுடைய கணவரும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சோம். அதன் மூலம் எங்களுக்கு வருமானம் வந்தது. நாங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணோம். என்னன்னா நான் செல்ஃப் யூஸ் பண்ணிட்டேன், நான் மட்டும் வச்சுக்கிட்டேன் இல்லாம இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். அது மூலயமா நிறைய வருமானம் வந்தது. எங்களை சுற்றி நிறைய நல்ல மக்கள் வந்து இந்த குழுல வந்து ஒருத்தரத்தரா இணைய ஆரம்பிச்சாங்க. எங்க ராதிகா மேடம் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், என்ன அப்படின்னா வீட்டுல எப்படி உப்பு புளி மிளகா அதே மாதிரி பாத்தீங்கன்னா பருப்பு இதெல்லாம் வந்து முக்கியமானதோ, நம்ம வீட்டுல ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு வீடு கட்டினா எவ்வளவு அளவுக்கு ஃபவுண்டேஷன் முக்கியமோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரோட்டீன் டெய்லி ஒமேகா 3 இது எல்லா இடத்துலயுமே சூப்பரா சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பூஸ்டப், ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துச்சு. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு பழமொழி கூட அது அதை கூட சொல்லுவாங்கன்னா ஊக்குவிக்கிறவங்க ஊக்குவிச்சா ஊக்குவிக்கிறவங்க தேக்கு விற்பாங்க அப்படி சொல்லுவாங்க. என்ன எங்களுக்கு புரியாது, என்னன்னா ஒருத்தர் ஊக்கம் கொடுக்க கொடுக்க நம்ம இந்த பிசினஸ் எப்படி வழிநடத்தி கொண்டு போறது அப்படின்றத இவ்வளவு சிம்பாலிக்கா இவ்வளவு விஷயத்த அவ்வளோ எங்களுடைய மேம் எங்களுடைய கோச் வந்து அவ்வளோ அழகா சொல்லி தருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறோம், ஒரு நிற்கிறோம் அப்படின்னா ப்ராடக்ட் தான் சார். என்ன அப்படின்னா நான் வந்து நம்மளோட நியூட்ரலைட் ப்ராடக்ட் என்னன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு நான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன். நான் வந்து டாக்டர் கிடையாது, ஆனா இது மூலயமா நான் வந்து ஒரு டாக்டருக்கான ஒரு விஷயத்த ஆம்பே மூலயமா மட்டும்தான் சார் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பு வரும்போது அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் சார். ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தை வந்து அதுக்கு ஆம்பே அப்பர்னானே வச்சாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்ரி ப்ராடக்ட், ஆர்டிஸ்ட்ரின்னும் போது நீங்க சொல்லலாம் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டினரி உமன் சொல்லிட்டேன், நான் வந்து ஒரு இளத்தரசியா இருந்தேன். ஆனா என்னோட ஃபேஸ்க்கும் நான் என்னுடைய க்ரூமிங்க்கும் எந்த முக்கியத்துவமும் கொடுத்தது கிடையாது. காரணம் நான் ஒரு பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல வந்தவன்.
எனக்கு வந்து என்னன்னா, இந்த ப்ராடக்ட் வந்த பிறகு நான் வந்து அதை செல்ஃப் யூஸ் பண்ண பண்ண என்னுடைய அழகு என்னுடைய இது எல்லாமே மாறுச்சு. மாறின பிறகு என்னுடைய குழந்தைக்கு வந்து என்னுடைய பொண்ணுக்கு வந்து இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிட்டேன். அவ வந்து யூஸ் பண்ணதுனால அவளுடைய ஸ்கின்னும் வந்து அட்டையர் மாற ஆரம்பிச்சது. அப்போ வந்து அவ எல்லாருக்கும் சொல்ல, இப்ப பாத்தீங்கன்னா செகண்ட் ஜெனரேஷன்ல என் பொண்ணு டாக்டர், அவங்கள வந்து இந்த ஆம்பே வந்து பண்றாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுமே என்னுடைய இல்லாஸ் எல்லாருமே இதுல இருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அதே மாதிரி என்னுடைய டவுன் அதான் சொல்லுவாங்களா, கிரவுன் லைன்ஸ் பொண்ணுங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இந்த ஆர்டிஸ்ட் ஆட்டிடியூட் கொடுக்கறதுனால 100% சூப்பர் ரிசல்ட் கொடுத்தது சார். இது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமான விஷயம். இதில் பாத்தீங்கன்னா ஹோம் கேர் இருக்கு, பர்சனல் கேர் இருக்கு. நம்மள நம்மளே இப்ப பாத்தீங்கன்னா சமையல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து குக்வேர் கொடுத்துருக்கீங்க, அது மூலயமா சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே மாதிரி மினி கொடுத்துருக்குறாங்க, நம்மள வந்து எப்படி வந்து ஆக்சிஜன் கேரியரா கொண்டு போறதுக்கு. அதே மாதிரி டிரைவ் கொடுத்துருக்கீங்க, ஒரு காரை டிரைவ் பண்றோம் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் போட்டு வாங்குறோம், அதை வந்து அந்த காத்து வந்து எவ்வளவு சுத்தமா இருந்தோம் அதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், நான் ஒரு அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கிறதுனால இந்த ப்ராடக்டை இன்னைக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய பின்னாடி இருக்கிற தோட்டத்துல ஒரு சூப்பரான ஒரு ஹீல்டு கொடுத்து நல்லா கொடுக்குது. இது மாதிரி பல பொருட்கள் ஏ டு இசட் இருக்கிறதுனால நமக்கு தேவையான என்ன விஷயமோ எல்லாமே ஆம்பேல இருக்குது. அதனால நம்ம தயவு செய்து இந்த வந்து நாங்க ரொம்ப சூப்பரா நான் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஜீரோலெஸ் ஆயில்ல வந்து ஒரு குக்வேர் கொடுத்துருக்கோம், அது சூப்பரான சமையலும் கொடுக்குது ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. இந்த இது வந்து என்னன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எதற்காகனா என்னுடைய அப்ளைன்ஸ் சுஜித்ரா சீனிவாசன் நான் நன்றி சொல்லுவேன் சார். அவங்க தான் வந்து என்னை இனிஷியேட் பண்ணிட்டே இருந்தாங்க இந்த குக்வேர் வாங்கணும் வாங்கணும்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய ஹோல் ஃபேமிலி அதுல சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் நான் ஆம்பே வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன் அப்படின்னா, இப்ப இருக்கிற கோர் பிளஸ் அப்படின்னும் போது பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வளையம் தேவை பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க ஆம்பேல மட்டும்தான் சார் இருக்கு. எந்த டைம் வந்தாலுமே நம்மள வந்து ஆம்பே வந்து கைட் பண்ணி அவ்வளோ அழகா கூட்டு போறது, ஒரு தைரியமான பொண்ணா பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்து இன்னைக்கு என்ன ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு பாத்தீங்கன்னா ஆம்பேக்கு தான் ரொம்ப ரொம்ப தேங்க் பண்ண கூட என் கணவருக்கு எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், என்னோட ஃபேமிலிக்கும் சொல்லிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா இந்த கோர் பிளஸ் வந்த பிறகு நான் ஆரம்பத்துல எனக்கு புரியல, அதுக்கப்புறம் இந்த கோர் பிளஸ் புரிஞ்சுட்டு நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னோட டீம்ல பிபிஐ பிஎஃப்ஐ அதுக்கப்புறம் சிஎஸ்ஐ கமிஷனர் ஹோல்டர்ஸ் மாதம் பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து டெவலப் ஆறத என் கண் கூட நான் பார்த்தேன். அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு வேற லெவல்ல பிசினஸ் பண்ணோன்னு முடிவு பண்ணிட்டேன். அது வந்து எனக்கு வந்து இந்த கோர் பிளஸ் வந்து சூப்பரா கொடுத்த, அதுல சொல்லுவாங்களே ஒரு மேம் கூட சொன்னாங்க எங்களுக்கு வந்து வரப்பிரசாதம் அப்படின்னு. எப்பவுமே கோவிலுக்கு போறோம் என்னதான் இருந்தாலும் அந்த பிரசாதம்ன்றது ஒரு டேஸ்ட் தான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு வரப்பிரசாதமா கொடுத்த ஆம்பேக்கு ரொம்ப ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மள ரேவதி மேம் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா வண்ணங்கள் இல்லத்தை மாற்றும் எண்ணங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வண்ணங்களாக நாங்க இல்லத்தை மாத்திட்டு இருக்கோம், நீங்க எங்க எண்ணங்களால பாத்தீங்கன்னா இந்த ஆம்பியர் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வீட்டுல வந்து எங்க வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி ஒரு பெரிய விஷயத்த கொடுத்துருக்கீங்க சார். அது ரொம்ப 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 தேங்க் பண்ணிக்கிறேன். அப்ப பாத்தீங்கன்னா அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அழகாக பயணித்து நம் வாழ்க்கை உயர்ந்த இடத்தில் கொண்டு செல்வதற்கு ஆம்பியர் வியாபாரத்தை நான் அனைவரும் சேர்ந்து செய்யணும்ன்றது என்னுடைய ஆசை. இதை வந்து நான் ரொம்ப ரொம்ப நல்லா செய்யணும். இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து என்ன பிடிக்கும்னு சொல்றேன் சார். நான் வந்து என்னன்னா ஒன்று ரிலேஷன்ஷிப் ரொம்ப பிடிக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய டீமோட வழி நடத்தி கொண்டு போயிட்டு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன்ன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். பணம் புகழ் பாராட்டு இது எல்லாமே வந்து இதில் எல்லாமே சேர்ந்துருக்கிற நம்மளுடைய ஆம்பே வியாபாரத்தை வந்து சிறப்பாக செஞ்சு நல்லபடியாக முடிச்சு அடுத்தடுத்து நான் முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறேன் சார். தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி சார். டைம் சார் தேங்க் யூ மேடம், தேங்க் யூ சோ மச் மங்கோடி மேடம். சோ ரொம்ப அழகா உங்களோட ஸ்டைல்ல ரொம்ப அந்த அழகான தமிழ்ல பேசுறீங்க. சோ பீயிங் சென்னையில இருந்தாலும் அழகா இருந்துச்சு உங்களோட தமிழ். சோ நிறைய பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணீங்க, நிறைய பாயிண்ட்ஸ் சொன்னீங்க உங்களோட சக்சஸ் ஸ்டோரிக்கு. சோ நியூட்ரலைட் பிளேஸ் எ வைட்டல் ரோல் ஏன்னா உங்களோட சன்னுக்கு சொன்னீங்க. சோ நான் நியூட்ரலைட்டே பாத்தீங்கன்னா இட்ஸ் எ வெரி பிக் பிராண்ட், அதனால இன்னைக்கு நிறைய பேர் ஆம்பே பிசினஸ் கூட வரக்கும் ரீசன்ட் நியூட்ரலைட்டா இருந்திருக்கும். சோ உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சமான ஒரு கேட்டகரியா இருந்திருக்கு, அதை வந்து ஷேர் பண்ணுங்க. தென் ஃபவுண்டேஷன் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பிடிஓ. சோ அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹியூஜ் மார்க்கெட் இருக்கு. சோ பிசினஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறதுக்கு நம்மளோட பிடிஓ
சப்போர்ட் பண்ணுங்க, அந்த விஷயத்த அழகா ஷேர் பண்ணுங்க. தென் நியூட்ரிஷன் மட்டும் சொல்லாம அட்ரஸ்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், ஆட்டிடியூட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், மட்டும் ஹோம் கேர் இருக்கு, பர்சனல் கேர் இருக்கு, தென் குக் கேர் இருக்குங்க, நிறைய விஷயத்த ஷேர் பண்ணீங்க. தென் கோர் பிளஸோட இம்பார்ட்டன்ஸ் ஷேர் பண்ணீங்க, அதோட இன்கம்ஸ் எந்த அளவுக்கு வரும்னு ஷேர் பண்ணீங்க. அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் ரிலேஷன்ஷிப் அப்படின்னுங்க. எஸ் நம்ம பிசினஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது இந்த ரிலேஷன்ஷிப்ல தான் உங்களுக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் பேஸை கிரியேட் பண்ண முடியும், ரிப்பீட்டட் கஸ்டமர் பேஸை கிரியேட் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகாக ஷேர் பண்ணுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ தேங்க்யூ ஸோ வெரி மச் மேம். இன்னும் நிறைய நிறைய லெவல் நீங்கள் மேலே மேலே போகணும், எங்களை நாங்கள் எங்களோட ப்ரோக்ராம்ஸ் உங்களை ஹோஸ்ட் பண்ணோம் உங்களுக்கு. ஸோ தேங்க்யூ ஸோ வெரி மச், ஆல் தி வெரி பெஸ்ட் மேம். ஸோ டியர் வியூஸ், ஸோ பொம்புடி மேடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக பேசிட்டாங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் ஃப்ரம் சென்னையிலேருந்து. ஸோ இப்போ நம்ம சென்னையிலேருந்து இன்னொரு நகரத்துக்கு போறவங்களுக்கு, இன்னொரு பெரிய ஒரு கார்பரேஷனுக்கு போக போறவங்களுக்கு, மதுரைக்கு போறவங்களுக்கு, ஸோ மதுரையில பாத்தீங்கன்னா இந்த மேடம் பத்தி பேசணும்னா ஸோ அவ்வளோ ஒரு பேஷனேட், ஸோ ஆம்பியன் சொன்னீங்கன்னாவே அந்த அளவுக்கு லவ் பண்ணக்கூடிய ஒரு விமன். ஸோ விமன் என்டர்பிரனரா இருக்காங்க, ஃபுல் டைம் ஆம்பி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேமோட எல்ஓஎஸ்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60% எல்ஓஎஸ் வந்து விமன் என்டர்பிரனர்ஸா இருக்காங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங் விமன் என்டர்பிரனர்ஸ். ஸோ இவங்களோட எல்ஓஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா டயர் ஒன் சிட்டிலே இருக்கு, டயர் டூல இருக்கு, டயர் த்ரீலே இருக்கு உங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கன்சிஸ்டண்டா மந்த் ஆன் மந்த் இன்கம்மா வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கன்சிஸ்டன்ட் இன்கம் க்ரோ. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஒரு நியூட்ரலைட் பேஸ கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட எல்ஓஎஸ்ல. ஸோ அவங்களோட எல்ஓஎஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா 60% to 65% கான்ட்ரிபியூஷன் ஃப்ரம் நியூட்ரலைட் டீம். நியூட்ரலைட்ல அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க மட்டும் அவங்க டீம் இருக்காங்க. ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டல்மேன், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், புட் யுவர் ஹேண்ட்ஸ் டுகெதர் அண்ட் ஹெல்ப் மீ டு வெல்கம் சங்கீதா மேடம் ஃப்ரம் மதுரை. மேம், இட்ஸ் ஆல் ஓவர் டு யூ மேம். வணக்கம். வணக்கம் சார், குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சார் இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி மைசெல்ஃப் சங்கீதா கண்ணன். ஸோ இந்த பிசினஸை வந்து ஹார்ட்ஃபுல்லாக இந்த பிசினஸ் வந்து பாஸ்ட் 10+ இயர்ஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லாக பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து தான் இந்த பிஸ்னஸ் பில் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பையன். ஸோ அவர் மூலமாக தான் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு வந்தது. ஸோ 4 வயசாக இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ், இப்போ அவரும் வளர்ந்தாச்சு, பிஸ்னஸும் வளர்ந்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேங்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல, ஸோ எத்தனையோ ப்ரோக்ராம்க்கு பேச கூப்பிட்டுருந்தாலும் இந்த ப்ரோக்ராம்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ப்ரௌடாக நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பி எ உமன் இல்லைங்களா, பீயிங் உமன் மை லைஃப் வித் ஆம்பி அப்படிங்கிற ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். ஸோ தேங்க்ஸ் டு ஆம்பி டீம். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வாய்ப்பை, அதாவது ஸ்டில் நவ் இந்த பிஸ்னஸை வந்து நாங்கள் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்களை கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட் கோச், பெஸ்ட் மென்டர், எங்களோட லைஃப்ல எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா கோயிங் இடி சிங் சார், ராஜகோபால் சார் அண்ட் ஸ்ரீவித்யா மேம், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலா சார் அண்ட் சகாயமரி மேம் கோயிங் கேம், அண்ட் கோயிங் டைமண்ட் மிஸ்டர் மேத்யூ சார் அண்ட் ரிபிகா மேம். ஸோ இவங்களோட ஒன் ஆஃப் த ப்ராடக்ட்னே நான் பெருமையாக சொல்லிக்குவோம். ஸோ இவங்க தான் எங்களை வந்து கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி நான் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ள உள்ள வந்தேன், அண்ட் தென் வந்து ஒரு ஹோம் மேக்கராக இருந்து எப்படி ஒரு என்டர்பிரனர் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் எப்படி மாறினேன் அப்படிங்கிற விஷயங்களையும், எப்படி வந்து கஸ்டமர் பேஸ் கிரியேட் பண்ணோம், அண்ட் தென் ரீடைம் கஸ்டமரை எப்படி நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். சார் சொன்ன மாதிரி டீம் நியூட்ரலைட்ல எங்களோட கான்ட்ரிபியூட் எப்படி இருக்கு, நியூட்ரலைட் எங்களோட பிசினஸ் எந்த அளவுக்கு க்ரோத் கொண்டு வந்துச்சுங்கிற விஷயங்களையும், அண்ட் தென் கோர் பிளஸ் இன்கம், அதை பத்தின விஷயங்கள், நான் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், இந்த விஷயங்களை பத்தி தான் நான் ரொம்ப ஷார்ப்பா தான் ஷேர் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ், இது பிசினஸ்னு தெரியாம தான் நாங்கள் உள்ள வந்தோம். என் பையனோட ஹெல்த்துக்காகத்தான் இந்த ப்ராடக்ட், ப்ரோட்டீன் பவுடர் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ட்ரெமெண்டஸான ரிசல்ட், அவனோட இம்யூனிட்டி வந்து அதிக அளவில் இம்ப்ரூவ் ஆனது. ஸோ ப்ராடக்ட் பேசுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ ப்ராடக்ட் பேச மட்டும் இல்லை எங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ ப்ராடக்ட்ஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு அப்படிங்கிறத எங்களோட மென்டர் சொல்லும்போது இதில் நாங்கள் ஒன் பை ஒன்னாக நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபினான்சியலி ஃப்ரீடம் கிடைக்குது, ஃபினான்ஸ் செக்யூரிட்டி கிடைக்குது, அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், அதுவும் லேடிஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் ரெகக்னேஷன். ஏன்னா இன்னைக்கு வீட்டில் வந்து ரெகக்னேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் முழுக்க சமைச்சு போட்டு வேலை பார்த்தாலும் ரெகக்னேஷன் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இங்கே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது, அதை விட எக்ஸலண்ட்டான ஃபாரின் ட்ரிப்ஸ் கிடைக்குது.
சோ இந்த ஆன்லைன் ஒன் பேக்கேஜா நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்களை நான் பார்க்க ஆரம்பிச்சேன். சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாருக்குள்ளயுமே ஒரு ட்ரீம் இருக்கும், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், லேடிஸ்க்குள்ள லாட் ஆஃப் ட்ரீம்ஸ் இருக்கு. சோ அந்த ட்ரீம்ஸ் வந்து ஒரு விளக்கு எரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை தீண்டி விடுறதுக்கு வந்து ஒரு குச்சி மாதிரிதான், எனக்குள்ள உள்ள ட்ரீமை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு வந்து ஆம்பே பிளாட்ஃபார்ம் வந்து பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ இதுல வந்து இப்ப ஆர்டினரி ஒரு ஹோம் மேக்கரா இருக்கும்போது என்ன பெருசா நம்ம பண்ணிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா நல்லா குக் பண்ணிருப்போம், கிச்சன் கில்லாடியா இருந்திருப்போம். ஸோ நீ வைக்கிற அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எனக்குன்னு ஒரு ஐடென்டிபிகேஷன் வந்து இந்த பிசினஸ் மூலமா எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு ஹோம் மேக்கரா இருந்தேன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த் கன்சல்டன்ட்டா என்னால இருக்க முடியுது, ஸ்கின் கன்சல்டன்ட்டா இருக்க முடியுது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இன்கம் எப்படி ஏர்ன் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து சப்போர்ட் பண்ணி கைட் பண்ண முடியுது. ஸோ நிறைய குட் ஃப்ரெண்ட்ஸை வந்து என்னால வந்து வச்சிருக்க முடியுது. ஸோ இது வந்து மிகப்பெரிய பிளெஸிங்கா நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நம்மளோட உமன்ஸுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம எல்லா விதத்திலையுமே ஃபினான்ஸ்க்காக நம்ம யாரையோ ஒரு ஆளை வந்து டெபெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம் இல்லைங்களா. பிறந்ததுல இருந்தே நம்ம பேரண்டா இருக்கட்டும், இல்லை வந்து பிரதரா இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டா இருக்கட்டும், இல்லை குழந்தையா இருக்கட்டும், யாரையாவது ஒரு ஆள் டெபெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஸோ அந்த டெபெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு எப்படி சொல்றது, லேடிஸ்க்கு வந்து அன்செக்யூர் அப்படிங்கிறத வந்து என்னோட லைஃப் லெசன்ல இருந்து நான் பார்த்துட்டேன். ஸோ என்னோட ஃபாதரோட டெத்துக்கு அப்புறம் என்னோட ஃபேமிலி எவ்வளவு சஃபர் ஆனது அப்படிங்கிற விஷயங்களை நாங்க பார்த்ததுனால அது வந்து மைண்ட்ல வந்து இருந்துட்டே இருந்தது. டெஃபினட்டா ஒரு லேடிக்கு யாரையும் டெபெண்ட் பண்ணாம ஃபினான்ஸ் இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய டிசிஷன் வந்து எடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ அதனாலதான் வந்து ஸ்பெஷலாவே வந்து நிறைய எங்க டீம் ஆர்கனைசேஷன்ல வந்து சிங்க பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, 50+ உமன்ஸ் ஆண்டர்பிரினர் இருக்காங்க. ரொம்ப பெருமையா நான் வந்து அதை ஃபீல் பண்ணுவேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டர்பிரினருக்கும் ஒரு பிசினஸ் பர்சனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அப்படிங்கறத பார்க்கும்போது, இப்ப நாங்களுமே வந்து பிசினஸ் பேக்ரவுண்ட் தான். இப்ப பிசினஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும், டெஃபினட்டா எங்களோட பர்சனலான ப்ராஃபிட்டுக்காக மட்டும்தான் பிசினஸ் பண்ண முடியும். ஆனா என்டர்பிரினரா இருக்கும்போது பிறருடைய தேவைகளுக்கு வந்து 100% ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டு வரும்போது, இப்ப இன்னைக்கு வந்து மினிமம் அந்த 40-50 பீப்புள்ஸ் வந்து ஒரு மினிமம் ஒரு 5,000-10,000 இன்கம் ஏர்ன் பண்றாங்க, இல்ல 2,000 இன்கம் ஏர்ன் பண்றாங்க அப்படிங்கும் போது, நம்மளால அவங்க ஒரு இன்கம் ஏர்ன் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இன்கம் ஒரு பிளஸ்டு இன்கமாவே நான் வந்து அதை ரொம்பவே ஃபீல் பண்றேன். ஸோ பீயிங் என்டர்பிரினரா இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே பெருமையும் படுறேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், ஒரு ஹோம் மேக்கராக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு என்டர்பிரினராக இருக்கும்போது என்ன பண்ணுறோம், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சேஞ்சஸ் பண்ணும்போது பெரிய ரெகக்னேஷன் நமக்காக காத்துட்டு. ஸோ இந்த பிஸ்னஸ்ன்னு உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கிரியேட் பண்ணுங்க அப்படின்னாங்க. கஸ்டமர் கிரியேட் பண்ணுறது அப்படின்னாலே சேல்ஸா, சேல்ஸ்னாலே ஒரே பயம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு மென்டர் சொன்னாங்க, நீங்கள் சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது அது பயமாக இருக்கும், டெஃபினட்டா ஒரு பர்சனுக்கு வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடரா நம்ம போனோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம மேலே ஒரு கான்பிடென்ட் வரும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த கான்செப்டே நான் கொண்டு வர ஆரம்பிச்சேன். ஏன்னா பர்சனலா வந்து 100 பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து பர்சனல் செல்ஃப் யூஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 1,000+ டிவி வரைக்குமே வந்து பர்சனலா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய 1,000+ டிவி பீப்புள்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஆர்கனைசேஷன்ல நிறைய 1,000+ டிவி பீப்புள் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கஸ்டமரை எப்படி கொண்டு வர்றது, இன்னைக்கு ஒரு பிசினஸ் அப்படின்னாலே, இன்னைக்கு ஒரு உலக வர்த்தகம் இயங்குது அப்படின்னாலே வியாபாரம் தான். இந்த வியாபாரத்துக்கு மேஜர் வந்து சேல்ஸ். அந்த சேல்ஸ்ல முக்கிய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கஸ்டமர், கஸ்டமர் அசட்ஸ். ஸோ கஸ்டமரை நம்ம எப்படி கிரியேட் பண்றோம், எங்க போறது கஸ்டமருக்கு, நம்மளோட போன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் தான் கஸ்டமர்ஸ். நம்ம யார் யார் பழு வளர்க்குறாங்க, குளிக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தான் கஸ்டமர்ஸ். ஸோ ஜஸ்ட் ஷேர் பண்றோம். ஸோ இன்னொன்று ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பேல வந்து மந்த் ஆஃப்டர் மந்த் நியூ ப்ராடக்ட் வந்துட்டே இருக்கு. ஸோ கால்குலேட் பண்ணி பாருங்க, 170+ ப்ராடக்ட்ஸ் வந்து வந்தாச்சு. ஸோ நம்ம கிட்ட 170 கஸ்டமர் இருக்காங்களா, ஸோ அதை நாங்கள் டிசைட் பண்ணோம். ஸோ மந்த் ஆஃப்டர் மந்த் நம்ம கஸ்டமரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ சைஸ் ஆஃப் கஸ்டமரோட எண்ணிக்கை தான் சைஸ் ஆஃப் பிஸ்னஸ். ஸோ அதன் பேஸ் அடிப்படையில தான் வந்து நமக்கு இன்கம்மே வந்து அதிகமாகும். ஸோ சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமரை வந்து எப்படி ரீடைன் பண்ணி வச்சுக்கிறது அது ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுக்குறோம், ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு தடவை மட்டும் ஆம்பே ப்ராடக்ட் வாங்குறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய சேல்ஸ் வந்து
எப்ப முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எகைன் ரீஆர்டர் வரும்போதுதான். சோ அந்த ரீஆர்டர் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அந்த ப்ராடக்ட்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் மட்டும்தான். எப்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க, டெஃபினட்டா நம்ம வந்து சரியான ப்ராடக்டா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது மட்டும்தான். நம்ம எப்படி சரியான ப்ராடக்டை ரெஃபர் பண்ண முடியும், நம்ம அவங்களோட நீடை ஐடென்டிஃபை பண்ண முடியும் பண்ணும்போதுதான். எப்படி நீடை ஐடென்டிஃபை பண்றது, ஸோ அதுக்குண்டான ஸ்கில்லை கொடுக்கறதுக்கு தான் ஆம்வேல வந்து எக்ஸலண்டான செல்லிங் ஸ்கில் ட்ரைனிங் இருக்கு. அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்ரின்னா ரீட்டெயிலிங் டிப்ஸ் இருக்கு, ரீட்டெயிலிங் ஸ்கில்ஸ் இருக்கு, ஸோ நியூட்ரலைட்ல ரீட்டெயிலிங் ஸ்கில்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான ட்ரைனிங் ஷெட்யூல்ஸ் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இதை நம்ம அட்டன் பண்ணும்போது அதுக்குண்டான நாலேஜும் ஸ்கில்லும் வளரும் போது டெஃபினட்டா நம்மளால வந்து பண்ண முடியும். ஸோ மேடம் கூட அழகா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு கட்டணம் பெருசா எழுந்தி நிக்குது அப்படின்னா அடியில இருக்கக்கூடிய அஸ்திவாரம் தான். இன்னைக்கு நம்மளோட பிசினஸ் பெரிய லெவல்ல வந்து பில்ட் ஆகி நிக்குது அப்படின்னா கஸ்டமர் பேஸும் பீப்புள்ல வந்து எவ்வளவு தூரம் நம்ம என்டர்பிரினர்ஸ் உருவாக்குறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்குண்டான பேஸை கிரியேட் பண்றதுக்கு நமக்கு அழகா எம்பேல வந்து எக்ஸலண்டான ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணாலே பெஸ்டா இருக்கும். ஸோ எகைன் இப்ப எங்களோட ஆர்கனைசேஷனே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ப்ரோட்டீன் டெய்லி ஒமேகா வீடியோ பேக்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண பீப்புள் நிறைய இருக்காங்க. ஸோ நிறைய அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறதுனால மட்டும்தான் அவங்க தொடர்ந்து வந்து ஆர்டர்ஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதுதான் வந்து பெரிய விஷயம். ஸோ இந்த கஸ்டமர் பேஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆம்வே வந்து எக்ஸ்ட்ராவா நமக்கு ஒன்று கொடுத்தாங்க, கோர் பிளஸ் இன்கம். இந்த கோர் பிளஸ் இன்கம்மை வந்து பார்த்தோம்னா பயங்கர எக்ஸைட்டட். ஏன்னா இன்னைக்கு வந்து லேடிஸ் வந்து நம்ம பிசினஸ் ஸ்கூல்ல பண்றோன்றது தெரியும், பட் ஏன் அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இந்த பிசினஸ்ல என்ன கிடைக்கும் அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஃபேமிலியில வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரா வந்து நம்ம லேடிஸ் நிறைய பேர் இருக்கும் இல்லைங்களா. ஸோ எதுல கம்மி பண்ணி எந்த கடையில போனா எது கம்மியா வாங்கலாம் அப்படிங்கறதுதான் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஒரு பிசினஸா நம்ம எடுத்த நம்ம அதுல என்ன இன்கம் வருது அப்படிங்கறது வந்து டெஃபினட்டா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கஸ்டமர் பேஸ் கிரியேட் பண்ணும் போது எவ்வளவுக்கு அதிக கஸ்டமர் பேஸ் கிரியேட் பண்றோமோ அவ்வளவுக்கு நமக்கு சிஎஸ்ஐ அப்படிங்கிற ஒரு 10% இன்கம் கிடைக்குது இல்லைங்களா. ஸோ இந்த 10% இன்கம் வரும்போது இந்த கஸ்டமர் பேஸ் மூலமா எத்தனை பேரை நம்ம கொண்டு வரலாம், எத்தனை சிஎஸ்ஐ ஏனர்ஸ கொண்டு வரலாம். சிஎஸ்ஐ ஏனர்ஸ் அதிகப்படுத்தும் போது மட்டும்தான் கமிஷன் ஏனர்ஸ் வருவாங்க இல்லைங்களா. இன்னைக்கு ஒரு அழகா வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நான் ஆம்வேல சம்பாதிப்பேன் அப்படிங்கறதுல வந்து டே ஒன்ல இருந்தே ஆம்வேல இன்கம் ஏர்ன் பண்ணலாம். மினிமம் 5000 ரூபீஸ் தான் அவங்க டர்ன் ஓவர் பண்ணும் போது 700 ரூபீஸ் ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ 10,000 பண்ணும்போது 1400 ரூபீஸ் கிடைக்குது. ஸோ இதை வந்து நமக்கு லேடிஸ்க்கு வந்து நமக்கு சொல்ல தெரியணும் சொல்லணும். ஸோ இப்படி வந்து நம்ம கமிஷன் ஏர்னர்ஸ் அதிகப்படுத்தும் போது மூணு டீம் கொண்டு வரலாம். மூணு டீம் கொண்டு வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஎஃப்ஐன்னு சொல்லுவாங்க. இந்த பிஎஃப்ஐ அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அதுவும் கோர்ல வந்து 9% தான். இப்ப அது வந்து பிஎஃப்ஐயா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. அந்த கோர் பிளஸ்க்கு உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ எக்ஸ்ட்ரா அடிஷ்னலா நமக்கு 15% இன்கம் கிடைக்குது, பிளஸ் ரெகக்னேஷன் கிடைக்குது. இதே தொடர்ந்து பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அடிஷ்னல் ஒரு டீம் கொண்டு போனா அடிஷ்னல் இன்கம். அதே தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பிபிஐன்னு சொல்றோம் இல்லைங்களா. ஸோ 600 பாயிண்ட்ஸ்ல மூணு டீமை கொண்டு வரும்போது வரக்கூடிய விஷயங்கள். ஸோ இப்படியே பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45%. ஸோ பிபிஐக்கு ஒரு 20%, இது ஒரு 15%, அண்ட் தென் சிஎஸ்ஐக்கு 10% பார்க்கும்போது 45% இன்க்ரீஸ் ஆகுது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு ஹார்ஸ் ரைடிங் தெரியும்ன்றது தெரியல. ஹார்ஸ் ரைடிங்ல வந்து முதல் குதிரைக்கும் ரெண்டாவது குதிரைக்கும், அதாவது ஜெயிச்ச குதிரைக்கும் அடுத்தாப்புல வந்த குதிரைக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இல்ல, ஜஸ்ட் அதனுடைய மூக்கி நுனின்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன டிஃபரன்ஸ்னால அதுக்கு கிடைக்கக்கூடிய ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் வந்து ஏகப்பட்டது. நிறைய இன்கம் வந்து அதிகமான இன்கம் கிடைக்குது. சேம் கோர்ல நம்ம பண்றது அதே நம்ம பண்ணக்கூடிய 1000 பிபிக்கும் பிஎஃப்ஐயா நம்ம ஃபோக்கஸ் பண்ணி 1200 பிபி பண்றதுக்கும் டிஃபரன்ஸ், லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். ஸோ அதே மாதிரி 4000 பிபி பண்றதுக்கும் பிபிஐயா நம்ம பண்ணி பண்ணும்போது உண்டான டிஃபரன்ஸ் மேஜர். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணா கூட குவாலிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பிசிக்கல் இயர்ல வந்து பிளாட்டினம் அப்படிங்கறது வந்து நம்ம வரும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இன்கமே வந்து 10 லேக்ஸ் வந்து நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். நிறைய இருக்கு, பிஜிஜிஏ எல்லாமே இருக்கு. ஸோ நம்மளோட பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் அவங்ககிட்ட உட்காரும் போது, நம்ம அப்ளைன்ஸ் உட்காரும் போது என்ன கிடைக்குது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சு பிசினஸ் பில் பண்ணலாம். ஏன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஜாப் ஓயர் அப்படின்னா 30 நாள் அவங்க வேலை பார்த்தாங்கன்னா அந்த 1ஆம் தேதி வரக்கூடிய சம்பளம் அது நல்லாவே தெரியும் அவங்களுக்கு, அந்த இன்கம் வருது, அதனால அவங்க கமிட்டடா அது போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்க பிசினஸ் பர்சன் வந்து தொடர்ந்து கடையில போய் இருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் தான், அந்த பணத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதே மாதிரிதான் இன்னைக்கு நாங்க ஆம்வே பிசினஸ்ல தொடர்ந்து இருப்போம் அப்படின்னா
ஆம்பில என்ன கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நாங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதை புரிஞ்சதுனால மட்டும்தான் நாங்க தொடர்ந்து இருந்துட்டே இருக்கோம். சோ கோர் பிளஸ் வந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட். சோ அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து டிஜிட்டலா வந்தது. சோ பெரிய தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்களோட டிராவல குறைச்சிருக்கு. அதை வந்து நான் ரொம்ப ஹாப்பியாவே ஃபீல் பண்ணுவேன். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து எங்களோட பிசினஸ் வந்து நாங்க நேட்டிவ் பரமக்குடியில இருந்தோம். பரமக்குடியில இருந்து மதுரை எனி திங் எது வரதுனாலும் ட்ரைனிங் வர்றதுனாலும் சரி டீம் டெவலப் பண்றதுனாலும் சரி ஸோ பரமக்குடி ராம்நாடு சென்னை சிதம்பரம் காரைக்கால் இப்படி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஊர் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க பிளெக்சிபிள் டைம் தான் பிசினஸ் சொல்லுவோம். ஆனா டிஜிட்டல் வந்ததுக்கு அப்புறம் பிளெக்சிபிள் லொகேஷனா மாற ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒரே இடத்துல உட்காந்து எல்லாருக்குமே ஒரே நேரத்துல வந்து எங்களால நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. அது மாதிரி எஸ்பெஷலி வந்து வெரி எக்ஸலண்டான ட்ரைனிங்ஸ் எல்லாமே வந்து சென்னை கோயம்புத்தூர் தான் போய் அட்டன் பண்ணணும். இங்க உட்காந்த இடத்துலயே நமக்கு ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்றோம். ஸோ ட்ரைனிங் அட்டன் பண்றது மட்டும் இல்லாம அதை நோட்ஸ் எடுத்து எத்தனை பேருக்கு டீமுக்கு நம்ம கொண்டு போறோம், எத்தனை பேரை நம்ம டீம்ல பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கறதா ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் வந்து மல்டிபிள் பவர் வந்து நெட்ஒர்க்கோட பவர் வந்து அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு ப்ராடக்ட் ஆர்டர் போடுறதா இருக்கட்டும், என்ட்ரி வரதா இருக்கட்டும், ப்ராடக்ட் டெலிவரி அது ரொம்பவே வந்து பிளஸ் பாயிண்ட். இன்னைக்கு எல்லாம் மேஜர் பின்கோட்ஸ் வந்து ஆட்டோம் பண்ணிட்டாங்க. நிறைய டெலிவரி நடந்துட்டே இருக்கு, ப்ராடக்ட்ஸ் டெலிவரி நடந்துட்டே இருக்கு. 500 ருபீஸ்க்கு மேல பண்ணும்போது ஃப்ரீ டெலிவரி வந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்பவே நமக்கு வந்து ஒர்க் கம்மி. இப்ப ஒர்க் பண்றோமா அப்படிங்கறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாவே பிசினஸ் வந்து பில்ட் ஆயிட்டே இருக்கு. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு தெரியலையே சேஞ்சஸ். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அடாப்ட் ஆகல. பட் அந்த சேஞ்சஸ் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணும் போது மட்டும்தான், அதை நம்ம மாத்திக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து லைவா நம்ம வந்து நிக்கவே முடியும், ஃபீல்டுல இருக்க முடியும் இல்லைங்களா. ஸோ இல்லைன்னா நம்ம அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் மொதல் வந்து ஆட்டுகள் ஆடுற மாதிரி இப்ப சுவிட்ச போட்டு கிரைண்டர்ல போட்டுட்டு இருக்கோம். சின்ன சேஞ்சஸ் தான். அது நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் ஆகுது ஒவ்வொரு நம்ம லேடிஸ் அதை யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளால எதை வேணாலும், அவ்வளவு பவர் நமக்குள்ள இருக்கு, எதை வேணாலும் நம்மளால அடாப்ட் பண்ணிக்கவே முடியும். நியூட்ரலைட் அப்படிங்கறத வந்து இனி வரக்கூடிய இண்டஸ்ட்ரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் பியூட்டி இண்டஸ்ட்ரி தான். ஏன்னா மக்களுக்கு வந்து அவேர்னஸ் அதிகம் வந்தாச்சு. ஏன்னா இப்ப அதிகமா வந்து இம்யூனிட்டினா என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிச்சு. பீப்புள் வந்து அதிகமா பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ஆர்கானிக் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஹெர்பல்ஸ் அப்படின்னு மாற ஆரம்பிக்கிறாங்க, ஜீனிக்கு பதில சக்கரை அப்படிங்கறது வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லேயே பார்க்கும்போது எது உரம் போடாத காய்கறிகள் அப்படின்னு பீப்புள் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம கிட்ட நியூட்ரலைட் அப்படிங்கிற பயோனியர் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்லலாம் இல்லைங்களா. ஸோ அதுல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த ஒன் பெஸ்ட் பிராண்ட்ல நம்ம இருக்கோம். ஸோ நம்மளை வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து மோல்ட் பண்ணி வந்துட்டே இருக்காங்க. ஸோ பெஸ்ட் சொல்யூஷன் ஹெல்த்துக்கு ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராகவும் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ ஃபார்மாசிட்டிக்கலை வந்து பீட் பண்ணி நியூட்ராசிட்டிக்கல் வந்து போகத்தான் போகுது. ஸோ அதுக்கு வந்து நமக்கு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதை நம்ம டீமுக்கு டூப்ளிகேட் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் க்ரோத் ஆகும். ஸோ ஆம்பேயை பொறுத்த மட்டுக்கும் ஆம்பே கோர் பிளஸ் இன்கம் பொறுத்த மட்டுக்கும் அதை வந்து ட்ரெஷராக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து நம்ம விரலால தோண்டி எடுக்க போறோமா, இல்லை கடப்பாறையில எடுக்க போறோமா, அல்லது புல்டோசரால எடுக்க போறோமா அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்க முடிவு எடுத்துட்டோம் புல்டோசர்ல எடுக்க போறோம். ஸோ எங்களோட ஆர்கனைசேஷன் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி லேடிஸ் அவங்க எல்லாருடைய ட்ரீம்ஸையும் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு வந்து கண்டிப்பா ஆம்வே வந்து இங்க பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணும். ஸோ தேங்க்யூ சார். தேங்க்யூ. தேங்க்யூ மேடம். தேங்க்யூ சோ வெரி மச். ஸோ இன்னைக்கு உங்களோட பிஸி ஷெட்யூல்ல வந்துட்டு இந்த ப்ரோக்ராம ஹோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்க ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு தெரியும் இன்னைக்கு நீங்க எவ்வளவு ஸ்ட்ரைட் ஷெட்யூல் இருந்தீங்கன்ட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ அகெயின் அந்த கஸ்டமர் பேஸ் பத்தி ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்க, ரொம்ப டீட்டெயிலிங்கா ஷேர் பண்ணீங்கன்னா சைஸ் ஆஃப் தி கஸ்டமர் இஸ் ஈக்குவல் டு சைஸ் ஆஃப் தி பிசினஸ் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட் உங்களுக்குன்னா எந்த அளவுக்கு நம்மளோட கஸ்டமர் பேஸ் ஜாஸ்தி ஆகுது அந்த அளவுக்கு வால்யூம் ஜாஸ்தி ஆகும். ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்க. அண்ட் கஸ்டமர் கிரியேட் பண்றது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த கஸ்டமர் ரிட்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்க காம்படேட்டிவ் வேர்ல்ட்ல வந்து நம்ம எந்த அளவுக்கு சர்வீஸ் கொடுத்து எந்த அளவுக்கு கஸ்டமர் ரீட்டைன் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பாயிண்ட் அழகா ஷேர் பண்ணுங்க. தென் கோர் பிளஸோட இம்பார்டன்ஸ், சிஎஸ்சியோட இம்பார்டன்ஸ், பிஎஃப்ஓட இம்பார்டன்ஸ், பிபிஎல் என்ன கிடைக்கும், பிஎஃப்ஐ என்ன கிடைக்கும்னு நிறைய விஷயங்கள் உங்களோட ஸ்டைல ஷேர் பண்ணுங்க. ஸோ தேங்க்யூ சோ வெரி மச் மேம் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் வந்ததுக்கு வேண்டி உங்களுக்கு. ஸோ டியர் வியூஸ், ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட விமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மந்த் ஃபுல்லாவே நம்ம செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கு பேசக்கூடிய ரெண்டு ஸ்பீக்கர்ஸோட ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பிசினஸ் ஸ்கூல்ல வந்ததுக்கு காரணம் அவங்களோட பசங்க.
அவங்க பசங்களுக்கு வேண்டி நியூட்லெட் ப்ராடக்ட்ஸ்க்கு வேண்டி அவங்க உள்ள வந்தாங்க. இன்னைக்கு நியூட்லெட் பிராண்ட் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அவங்களோட பிசினஸ் ரெண்டு பேரோட பிசினஸ் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ இங்கே அவங்க அர்த்தத்தை லெவலுக்கு வரணும்ட்டு வி ஆல் பிளஸ் தம். ஸோ தேங்க்யூ சோ வெரி மச். ஸோ டியர் வியூவர்ஸ், வாட் நெக்ஸ்ட்? நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த மந்த் பார்த்தீங்கன்னா சூப்பரா போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், 11 டேஸ்ல இருக்கு, 10 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மந்த் நம்ம இங்கே நம்ம சூப்பர் டூப்பரா முடிக்கணும். ஏன்னா இந்த மந்த் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நிறைய கோல்ஸ் செட் பண்ணியிருப்போம். இந்த கோல்ஸ் ஃபர்ஸ்ட் வீக்ல எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணுவோம், செகண்ட் வீக்ல எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணுவோம், தேர்ட் வீக்ல எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு. ஸோ ஹோப் அதெல்லாமே பக்காவா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். அண்ட் இந்த ஒரு 4 டேஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த 4 டேஸ் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். நம்மளோட வால்யூம்ல ஆல்மோஸ்ட் 60-70% வால்யூம் நம்ம 15th கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மந்த் அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா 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 போனஸா நம்ம எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த 15th நம்ம 60-70% வால்யூம் கம்ப்ளீட் பண்றதுக்கு எஸ் வி ஹவ் சூப்பர் டூப்பர் ஆஃபர் இஸ் பேக் ஏடியா டு ஏடியாஸ்க்கு பார்த்தீங்கன்னா. ஸோ பை நியூட்லேட் அண்ட் எக்ஸஸ் ப்ராடக்ட். ஸோ 12,400 rupees டிஏபிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது 10,000 rupees நம்ம பே பண்ணா போதும் உங்களுக்கு. ஸோ எனி நியூட்ரலைட் ப்ராடக்ட்ஸ், எனி எக்ஸஸ் ப்ராடக்ட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா டில் 15th midnight 11:59 முடியும் லைவ்ல இருக்கும். ஸோ மிஸ் அவுட் பண்ணிட வேண்டாம். இந்த ஒரு ஆஃபர் வச்சுட்டு நம்ம டீம் நியூட்ரலைட்டுக்கு நம்ம குவாலிஃபை பண்ணலாம். நம்மளோட ஏடியா ரேடியஸ் நிறைய பேருக்கு நம்ம இந்த ஆஃபர் நம்ம ப்ரொமோட் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கான ஒரு ஆஃபர். ஸோ 2,900 rupees நியூட்ரலைட் அண்ட் எக்ஸஸ் ப்ராடக்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது 2,500 rupees பே பண்ணா போதும் உங்களுக்கு. ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி, நம்மளோட பிசி கவுண்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு கிரேட் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு ஆஃபர். டில் 15th March முடியும் இந்த ஆஃபர் லைவ்ல இருக்கும் உங்களுக்கு. டில் 11:59 முடியும், கிராப் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மந்த் நிறைய பேரோட ஏடிஆரோட கிரைட்டீரியா டே முடிய போது உங்களுக்கு இந்த மந்தோட. ஸோ அவங்களோட கிரைட்டீரியா வந்து நம்ம கம்ப்ளீட் பண்றதுக்கு, அவங்களை ஏடிஎஸா கன்வெர்ட் பண்றதுக்கு இந்த ஒரு பிசி ஆஃபர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். 5,000 rupees வித் மினிமம் 3 பிசியோட அப்படிங்கும் போது அவங்க ஏடியா டு ஏடிஎஸ் கன்வெர்ட் ஆவாங்க. ஒருவேளை அவங்க கிரைட்டீரியா கம்ப்ளீட் பண்ணலன்னா பிசியா மாறிடுவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் எவ்வளவு எஃபோர்ட் போடுறோம் அவங்க ஏடியாரா கன்வெர்ட் பண்றதுக்கு. அங்கிருந்து அவங்க ஏடிஎஸா மாத்துறது நம்மளோட கோலா இருக்கணும். பிசியா கன்வெர்ட் ஆயிட்டாங்கன்னா நம்மளோட எனர்ஜி டைம் எல்லாமே அங்க வேஸ்ட் ஆயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு ஆஃபரை கிராப் பண்ணிக்க, இந்த ரெண்டு ஆஃபருமே சூப்பர் டூப்பர் ஆஃபர். டில் மார்ச் முடியும் உங்களுக்கு இந்த மந்த் நம்மளோட வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கும், நம்மளோட பிசினஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி ஆக்குறதுக்கும், நம்ம டீம் நியூட்ரலைட் குவாலிஃபை ஆகிருக்கும், பிளஸ் பிசி இன்க்ரீஸ் பண்றதுக்கும், ஏடியா டு ஏடியாஸ்க்கு பாருங்க எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த ரெண்டு ஆஃபர் மூலமா. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க, இந்த ஆஃபர்ஸ் வந்து கிராப் பண்ணிக்குவாங்க. ஸோ அது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாஷ் நியூஸ் உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்போ லேட்டஸ்டா வந்துச்சு அந்த ஃபிளாஷ் நியூஸ். என்ன அப்படின்னா நாளையில இருந்து ஒரு புது ஆஃபர் நம்ம கொண்டு வரோம் உங்களுக்கு. ஸோ என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா இட்ஸ் லிமிடெட் எடிஷன் ஆஃபர் உங்களுக்கு. ஸோ என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா இட்ஸ் லிக்விடேஷன் ஆஃபர். ஸோ நம்மளோட ஃப்ளோரல் சோப் இருக்கு பர்சோனா ஃப்ளோரல் சோப், நம்ம ஏதோ ஒரு வேரியன்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ஸோ அதே சேம் வேரியன்ட் வந்து சோப் நமக்கு ஃப்ரீயா கிடைக்கும். நாளைக்கு இந்த ஆஃபர் வந்து 10 AM வந்து லைவா போகுது. ஸோ மிஸ் அவுட் பண்ணிடலாம். இதோட ஃபிளையர்ஸ் இதோட டீடைல்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்துடும் ஃப்ரம் யுவர் அக்கௌண்ட் மேனேஜர்ஸ் டீம்ல இருந்து. ஸோ இதையும் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சார் லிக்விடேஷன் ஆஃபர். ஸோ பாருங்க எவ்வளோ ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், எவ்வளோ ப்ரொமோஷன் நம்ம கொடுக்குறோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் மார்வலஸ் மார்ச்சை நம்ம மாத்திருக்க வேண்டிய உங்களுக்கு 2021. ஏன்னா இந்த மந்த் நம்ம எந்த அளவுக்கு ஒரு கோல் செட் பண்ணி எந்த அளவுக்கு அதை ஹைட்ல கொண்டு போறோமோ அது ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சுக்கலாம் நம்மளோட அடுத்த ஏப்ரலுக்கு உங்களுக்கு. ஸோ இந்த விமென்ஸ் மந்த் நம்ம கண்டினியூ பண்ண போறோம் கம்மிங் வீக்ஸ்லயும் உங்களுக்கு. ஸோ பி ஸ்டே டியூன்ட். ஸோ இன்னும் நமக்கு நிறைய டைம் லெஃப்ட் அவுட் இருக்கு மார்ச் 15th மிஸ் அவுட் பண்ணுறாங்க. பக்காவா பிளான் பண்ணோம் அப்படின்னா ஹியூஜ் ஹியூஜ் வால்யூம் நம்ம பில்ட் பண்ண முடியும். ஸோ நம்மளோட அர்த்த ப்ரோக்ராமோட அனௌன்ஸ்மெண்ட் வர முடியும். ஸோ தேங்க்யூ ஸோ வெரி மச் ஃபார் ஜாயினிங் டுடே. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு தெரியும் நவராத்திரி, ஸோ நிறைய பிஸியா இருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நிறைய பேர் இந்த ப்ரோக்ராம் சக்சஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஆன் பிகாப் ஆஃப் ஆம்வே, ஆன் பிகாப் ஆஃப் எல்ஜிஎஸ் டீம் தேங்க்யூ ஸோ வெரி மச். ஸோ சி யூ ஆல் ஆன் கமிங் டியூஸ்டே, thrilling tuesday, terrific tuesday. So thank you so very much, bye bye, see you.